நேற்றுலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் மழை நிற்கலை. இன்னும் 2-3 நாளைக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சு வழக்கமாக வீட்டுக்கு பால் வாங்க போவேன். ஸோ பாலை வாங்கி ஆயிடுச்சு. எந்தவித சேஃப்டியும் இல்லாமல் இன்னமும் மழை தூரிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். கேட்டெல்லாம் பூட்டிட்டாங்க. அப்படியே பொடி நிறையா நடந்து போய்கிட்டு இருக்கேன். கொடையெல்லாம் எடுத்துகிட்டு வரல. மொபைலுக்கும் எந்த சேஃபும் இல்லை. ரெட் லைட்டு போட்டுட்டாங்க. ஒரு ஆட்டோ நிற்கிது. அந்த சைடு நிறைய பேர் நிற்கிறாங்க. ஸோ இந்த கேட்டை கடந்து நான் போக போகிறதில்ல. கேட்டுக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் ஒரு சின்ன ரோடு போகுது. ஸோ அங்கே தான் என்னுடைய வீடு இருக்குது. ரொம்ப தூரம்லாம் கிடையாது. பக்கத்தில் இருக்கிறதுனால கொடையை நான் எடுத்துகிட்டு வரல. நான் கிளம்பி வரும்போது கொஞ்சமாக மழை பெஞ்சுது. பாருங்கள், இப்போ மழை பெய்யுறது பார்க்குறேன். பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே பொடி நடையா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். காலைல வண்டி எடுத்துகிட்டு போய் பொருள்லாம் வாங்கிறதுக்கு பதிலாக அப்படியே பொடி நடையா பை வாக் போயிட்டு வந்தோம்னா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும்ல. பாலும் வாங்கிட்டேன், வீட்டுக்கும் வந்துட்டேன். மழையில் நனைஞ்சிட்டேன். இப்போ அரைக்குறையாக மழையில் நனைஞ்சிருக்கேன். துடைக்கலைன்னா அவ்வளோதான், சளி பிடிச்சிரும். ஸோ அதனால் துடைச்சிட்டு அடுத்த ஒரு வேலை ரெடியாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, வீட்டில் தண்ணி இல்லை, மோட்ரு போடணும். இதாங்க பால். ஸோ இந்த ஒரு பாக்கெட்டு வந்து 20 ரூபா, இந்த ஒரு பாக்கெட்டு வந்து 20 ரூபா, மொத்தம் 40 ரூபாய்க்கு பொடி நடையாக போயிட்டு பாலை வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்தது வெளியே போயிட்டு மோட்ரு போடணும். மோட்ரு போடுறதுக்கு முன்னாடி மேலே போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம், எங்கே டேங்கில் தண்ணி இருக்கான்ட்டு. அப்படியே படியில் மெதுவாக நடந்து போனால் மாடிக்கு போயிடலாம். அழகா பூலாம் பூத்துருக்கு. ரோஜா பூ இது இப்போ தான் லைட்டாக பூத்துருக்கு. அநேகமாக ஈவினிங்குள்ளே அது பெருசாக நினைக்கிறேன். ஸோ படி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. பக்கத்தில் தாங்க ரயில்வே ட்ராக் இருக்குது. நம்ம டேங்க் அங்கே இருக்குது. போய் செக் பண்ணி பார்க்கணும். அநேகமாக 2-3 நாளைக்கு மழை இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ புத்த கையாலே இப்போ ரொம்ப டைட்டாக இருக்குது. ஐயோ, திறக்க முடியல. சரி, திறந்தாச்சு. பார்க்கலாம் தண்ணி இருக்கான்ட்டு. வாவ், தண்ணி இல்லை, க்ளீனும் பண்ணலை. இதுக்கு எப்போ விடிய வேலை பிறக்க போதோ தெரியல. இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஸோ இதுக்கு கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறேன். க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் வந்து ரயில்வே ட்ராக் இருக்குது. ஸோ அடிக்கடி ட்ரெயின் போகிற சத்தம் எங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். இதுதான். ஸோ நம்ம ஊரில் ஒரு நாளைக்கு 2-3 ட்ரெயின் போய்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் 13 ட்ரெயின் 14 ட்ரெயின் போகுது அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம். இப்போ மோட்டரை போடுவோம். பக்கத்து வீட்டில் நல்லா மாங்காய் காய்ச்சி தொங்குது எதிர்த்தாப்பில். மழை காலத்தில் படியில் இறங்கும் போது பார்த்து இறங்கணும், இல்லைன்னா நம்மளை வலிக்கி விட்டுரும். மோட்ரு போடக்கூடிய சுவிட்சு இதுதான், போட்டாச்சு. மோட்ரு அங்கே இருக்குது, ஏர் லாக் பண்ணணும். அப்படி பொடி நடையா போய் இங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. ஸோ மோட்ரு உங்களுக்கு நான் காட்டவே இல்லை, புது மோட்ரு. இதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்துச்சு, இதையும் சரி பண்ணிட்டாங்க. கடப்பாறைக்கலை போட்டாங்க. நம்ம லாக்கு இதுதான். இப்போ ரீசெண்டாக நான் மாற்றினேன். ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு, போயிடுச்சு. ஸோ அதனால் விலை சௌரியமாக ஒன்று வாங்கி மாட்டியாச்சு. ஸோ இதை நம்ம ஆனில் தான் இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ மோட்டரை போட்டுடலாம்.
மோட்டர் சுவிட்சு இங்கே இருக்குது. மோட்டரும் போட்டாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் தண்ணி நிறைஞ்சிரும். ஏன்டா இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா, லைட்டை போடலை. ஸோ எல்லாம் முடிஞ்சுது. இனி அடுத்து ஃப்ரெஷ்அப் தான். குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு டைரெக்டு கடைக்கு போய் வியாபாரத்தை பார்க்க வேண்டியதான். வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு தெரியல. இது என்னப்பா, முச்சையா, வெள்ளை முச்சையா? என்ன சமையல் இன்னைக்கு? என்ன சமையல்? கொண்டக்கடலை சால்னா. அதான் மணக்குது அப்படி. செமையாக இருக்கு. சமையல் நடந்துகிட்டு இருக்கு. நான் காலை சாப்பாடை கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் காலை சாப்பாடு சாப்பிட்றது. ஏன்னா சீக்கிரமாக கடையை திறக்கணும், அதுக்காக. ஐயோ, நேந்திரம்பழம் ஒன்று தான் இருக்கு உங்களுக்கு. ஐயோ, ஒரு கற்பூரவல்லி, ஒரு நேந்திரம்பழம். நேந்திரம்பழம் சீசன் நினைக்கிறேன், அதிகமாக கடைகளில் பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி டைங்களில் இதை நல்லா அனுபவிச்சுக்கிட்டு. மழை பெஞ்ச தண்ணி சின்ன அலுமினிய பாத்திரத்தை இங்கே வச்சுருக்கு. அதே மாதிரி நம்ம கடையிலேருந்து கொண்டு வந்த பிளாஸ்டிக் டப்பு, அதுலேயும் மழை தண்ணியை சேவ் பண்ணி வச்சுருக்கு. ஸோ உடனே இது யூஸ் பண்ணிடணும். யூஸ் பண்ணலைன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன புழு உருவ ஆரம்பிச்சிடும். இதை நான் இப்போ யூஸ் பண்ணிடுவேன். இந்த தண்ணி யூஸ் பண்ண மாட்டேன். இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணிடுவேன். அநேகமாக 2-3 நாள் மழை இருக்கும் அப்படிங்கிறாங்க. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸ்கூல் லீவ் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் முழுமையான மெசேஜ் வரல. என் பிள்ளை ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஹாப்பியாக தங்கம்? ஸ்கூல் லீவா கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அப்போ ஜாலி தான். அப்படிதானே? லீவ் தானே, ஜாலி தானே. பல்லு கூட தைக்கலப்பா, அப்படியே எஞ்சி வந்துட்டேன். ஸ்கூல் லீவ் அப்படிங்கிற கேட்ட உடனே எஞ்சி வந்துட்டா பாரு பெட்ல இருந்து. ரொம்ப ஹாப்பி. காய்ச்சலா? மோட்டர் சுவிட்செலாம் போட்டுட்டேன், எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஆனால் ஏரை மட்டும் லாக் பண்ண மட்டும் வந்திருக்கேன். பார்த்துக்கங்களேன், அது சாமம் ஏர் வெளியே போய்கிட்டே இருந்திருக்கு. போய் போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். டியூட்டிக்கு போகிறதுக்கு ஃப்ரெஷ்அப்பும் ஆகிட்டேன். மழை நேரத்துக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டீயும் வீட்டில் போட்டு கொடுத்துட்டாங்க. செம்மையாக இருக்குது. பொதுவாகவே ஆம்பளைங்க வீட்டில் டீ குடிக்க மாட்டாங்க. டீ கடையில் போய்ட்டு தான் டீ குடிப்பாங்க. அது என்னமோ தெரில, நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். நானும் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன். டீ எவ்வளோ தான் வீட்டில் குடித்தாலும் அந்த டீ கடையில் போய்ட்டு நின்றுக்கிட்டு டீ குடிக்கிறது அது வேறு லெவல் அப்படி சொல்லலாம். வழக்கமாக காலையில் சாப்பிடாம கடைக்கு போயிடுவேன். கடையை திறந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன். ஏன்னா 10 மணிக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ சாப்பிடுவேன். இன்றைக்கி ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால சாப்பிட்டுட்டு போயிடலாம் முடிய மாட்டேன். அன்றைக்கி ஒரு அருமையான சாப்பாடு நம்மளுக்கு காட்டுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. சூடான நாட்டு கொண்டக்கடலை சால்னா ஆவி பறக்க முன்னாடி வச்சுட்டாங்க. பக்கத்தில் என்ன தெரியுமா, ஆப்பம். காம்பினேஷன் செம்ம காம்பினேஷன். ட்ரெயின் சத்தம் கேட்குதா? இது வச்சே ஒரு பைட்டு கடலையும் இந்த சால்னாயும் முக்கி இந்த கடலை பயங்கரமாக சுடுதுங்க. செம்மையாக இருக்குது. இந்த மழைக்கு சூடாக சாப்பிட்றது எப்படி இருக்குது தெரியுமா? ரொம்ப இதமாக இருக்குது. ஸோ ஃபைனலி கடைக்கும் வந்தாச்சு. கடையை ஓப்பன் பண்ணி சரக்கு ஃபுல்லாக வெளியே எடுத்து வச்சு உட்கார்ந்தாச்சு. ஸோ இன்றைய வீடியோ அவ்வளவுதான். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நம்ம சந்திப்போம். இப்போ நான் என்னுடைய வியாபாரத்தை பார்க்குறேன்.